வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். குவைத்தில் வந்து சரியான மழை. நான் திவானில் இருக்கேன், ஆனால் யாருமே வரல. வர சந்தோஷம். ஏன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக சில இடத்த நோண்டி இருக்கலாம். மழையை பார்த்தீங்கன்னா எப்படி மழை பெய்யுதுன்னு பாருங்கள். எதுவும் சொல்கிற மட்டும் இல்லை, சரியான மழை. பனிக்கட்டி மழையும் பெய்யுதுன்னு கேள்விப்பட்டேன். ஆமாம், பாருங்கள். ஒன்றும் சொல்கிற போல இல்லை, வீடியோவோடு எடுக்க முடியல, அந்தளவுக்கு மழை. ஓட்டுநர்கள்லாம் பார்த்து பத்திரமா போங்க. வைப்பர் போட்டுக்கிறங்க. வைப்பர் சரியில்லை அப்படின்னா மாற்றிக்கிறங்க. கஃபீல்கிட்ட சொல்லி, இல்லாட்டி ஓட்ட முடியாது அப்படின்னு சொல்லிடுங்க. ஓரமாக நிப்பாட்டிடுங்க. தயவுசெய்து நம்ம உயிர் நம்ம தான் பாதுகாத்துக்கிறோன்னு. அவங்களுக்கு சுறான்ருவாங்க. நமக்கு சுறாவுக்கு இங்கே வேலையே கிடையாது. பார்த்துக்கிறங்க. ஏதோ என்னால் முடிஞ்ச ஒரு, ஏன்னா என்னால் சொல்லத்தான் முடியும், செயல்படுத்துகிற நீங்கள் தான். பாருங்கள் மழை எப்படின்ட்டு. வீடியோவோடு எடுக்க முடியல, ஃபோன் நினைச்சிரும் போது. ஓகே, பாய். பக்கத்து வீட்டில் தம்பி பிரேம் இருக்கான், என்ன பண்ணுறான்னு தெரியலை. தம்பி பிரேம, என்ன பண்ணுறீங்க அப்படின்ட்டு பார்த்துட்டு நமக்கு காண்டாக்ட் வாங்க. அவ்வளோ மழை பெஞ்சாலும் ஆனால் இங்கே குவைத்தில் உள்ள ஒரு லக்கில் இருக்க மாட்டான்ப்பா. எங்கேயாச்சும் சுற்றிக்கிட்டு தான் இருக்கானுங்க. தண்ணி ஊற்றி வளர்த்தேன், செடியெல்லாம் மழையில எல்லாம் சாஞ்சிருச்சு. நான் ஒரு 10-15 நாளைக்கு தண்ணி ஊற்ற வேணாம் செடிகளுக்கு. சூழ்நிலை அப்படி தான் இருக்குது.